டாக்டர் நவீன் பாலாஜி அவர்களின் மருத்துவ அதிசயங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஹெர்போ கேர் ஹாஸ்பிட்டல்ஸ் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்றவர்களின் அனுபவங்களை தெரிந்து கொள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும். ஹெர்போ கேர் ஹாஸ்பிட்டல்ஸ். என்னோட பேர் சுமேஷ்குமார். எனக்கு 20 வயசு ஆகுது. வீசிங் ப்ராப்ளம் இருந்துச்சு. 13 வயசுலேருந்து வீசிங் ப்ராப்ளம். விளையாட முடியாது, ஆசையாக இருக்குது விளையாடலான்னு. ஆனால் தூசி அடிச்சுன்னா வீசிங் ப்ராப்ளம் வந்துடும். நெஞ்சு ஃபுல்லாக சளி கட்டிக்கும். பனிகாலம் மழை காலம் அப்படின்னாவே வெளியே போகிறக்கே பயமாக இருக்கும். அந்த அளவுக்கு சளி இருக்கும். மூக்குலியெல்லாம் தண்ணியாகவே வடியும். அவ்வளோ வீசிங் ப்ராப்ளம் இருந்துச்சு. 7 வருஷமாக இருந்துச்சு. இப்போ சார்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து 5 மாதமாக தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். வீசிங்கிறதே இப்போ இல்லை. இப்போ பனிகாலம்தான், ஆனால் வீசிங்கிறதே இல்லை, சளிங்கிறது இல்லை. எல்லாம் க்யூர் ஆயிடுச்சு. அது பல வகைகள்லாம் முதல்ல சாப்பிட்டு சளி பிடிக்கும். இப்போல்லாம் வரும்போதே 2 ஜூஸ் குடிச்சிட்டு தான் வந்தேன். அந்த அளவுக்கு பல வகைகள்லாம் எடுத்துக்கிறேன். சளிங்கிறதே பிடிக்கிறது இல்லை. மோர் ஊற்றி சாப்பிடுவேன். எல்லாமே சரியாயிடுச்சு. சாருக்கு ரொம்ப நன்றி. ஹெர்போ கேர் ஹாஸ்பிட்டல்ஸ்.